டேய் கரெக்டா நட்டுக்குதியா? இன்னைக்கு சாப்ஸ்டிக் சேலஞ்ச். வெல் என் கையை பாருங்க. அதாவது இந்த சாப்ஸ்டிக்கை வச்சு நம்மளுக்கு கொடுத்துருக்கிற ஐட்டமை நம்ம வந்து சாப்பிடணும். ஓகேவா? ரெடியா இருக்கீங்களா? கண்ணை மூடிட்டெல்லாம் இல்ல, கண்ணை திறந்துட்டே சாப்பிடலாம். சரியா? சரி. என்ன இருக்குது? ஒண்ணுமே இல்ல. எனக்கு இந்த டர்ரு வேலையெல்லாம் என்கிட்ட வச்சுக்காதடா, கார்பெட் மண்டையா. இப்ப பாரு, ஜிம் டபாக் டம் டம் புஸ். ரொம்ப சந்தோஷப்பா. எல்லாம் விட்டுக்குச்சு. ஒண்ணுமே இல்லன்னா என்ன பண்ணணும்னா சாப்பிடணும். இந்த டர்ரு வேலையெல்லாம் என்கிட்ட வச்சுக்காதடா, கார்பெட் மண்டையா. ஒன்லி இந்த சாப்ஸ்டிக்கை மட்டும் தான் வச்சு இப்படி எடுத்து இப்படி சாப்பிடணும். இதுல எதுவுமே இல்லையா, அப்படியே வலிச்சுக்கோடு. அப்படி வலிச்சு முடிஞ்சு சாப்பிட்டப்பா. அப்படி இல்ல, நல்லா சாப்பிடுறதுக்கு நடிக்கிறீங்க. சரி, ஓகே. ஒண்ணுமே இல்ல இப்போ, இனி தேவமா வைக்கல. சரி, இனி அடுத்து தான் வைப்பாங்கன்னு நினைக்கிறேன். அதனால இது எல்லாத்தையும் க்ளோஸ் பண்ணி வச்சிடலாம். ஓகே, க்ளோஸ் யுவர் ஐஸ். ஓகே, கண்ணை திறக்க. ஓகே கண்ணை திறக்கலாம். ஓகே. சரி இரு, இதுல ஒரு கண்டிஷன் இருக்குது. பிளேட் அங்கேயே தான் இருக்கணும், இழுக்க கூடாது. இங்கிருந்து எடுத்து நீங்க தான் சாப்பிடணும். பிளேட்டுக்கு பக்கத்துல இப்படி எல்லாம் போய் சாப்பிடுற வேலையெல்லாம் இப்படி எல்லாம் சாப்பிடக்கூடாது. சரியா? சைடு கேப்ல வாயில போயிருக்குன்னு நினைச்சேன். ஸ்டார்ட் சொல்லவே இல்ல. இதுல யாரு நிறைய சாப்பிட்டு முடிக்கிறாங்க அப்படின்னு சொல்லிதான் ஒரு சேலஞ்சு. சரி, ஓகே. ரெடியா இருக்கீங்களா? நான் முதலே சொன்ன மாதிரிதான் ஆச்சு. பின்னாடி தள்ளி உட்கார்ந்து சாப்பிடணும். நான் எப்படி உட்கார்ந்து இருக்கிறேனோ அதே மாதிரி உட்கார்ந்து சாப்பிடணும். ரெடியா? அதுதான் சேலஞ்சு. சரியா? வரவே இல்ல. ரெடி ரெடி ஸ்டார்ட். நீங்க இப்படியும் வச்சுக்கலாம், இப்படியும் வச்சுக்கலாம், எப்படி வேணா வச்சுக்கலாம். சரியா? அவ்வளவு கஷ்டப்படுறேன் பாரு. ஆரம்பிச்சிருச்சு. எனக்கு தான் இனி ஒண்ணுமே கிடைக்கலையே. வந்துருச்சு. இந்த போட்டியில ராகேஷ் ஜெயிச்சிருவான்னு நினைக்கிறேன். எனக்கு வரவே மாட்டேங்குது. ஐயோ, பாதி கொட்டுது. ஐடியா ஐடியா. அவ்வளவு பெரிய தில்லாலங்கடியா நீ? ஓமன் சாப்பிடுற ஆசையா போயிரு. போனா வந்து அவுட்டு. அத ராகேஷ் கையில் எடுத்துட்டான். அவ்வளோதான், இந்த கேம் இதோட முடிஞ்சுது. இந்த கேம்ல வின் பண்ணது அதிகமா யாருன்னா நான் தான். ஏன்னா நான் தான் கரெக்டா பண்ணிட்டு இருக்கிறேன். மற்றவங்க எல்லாம் தப்பு தப்பா பண்ணாங்க. சரி, ஓகே. நீ மூடி வச்சுட்டு அடுத்த திங்ஸ் என்னன்னு பார்க்கலாம். சரி, எல்லாம் வைங்க. ஓகே, அடுத்து ஓபன் பண்ணிடலாமா? அடுத்தது என்ன இருக்கு அப்படின்னு பார்த்தரலாம்.
என்ன பண்ண போறீங்க? பொரியை எப்படி சாப்பிடுறது? ஆல்ரெடி ஓமம் சாப்பிட்டே முடியல. எனக்கு தெரிஞ்சிச்சு. எப்படி எடுங்க இனி ரெடி ஸ்டார்ட் சொல்ல. இவங்கெல்லாம் எப்படி இந்த திங்ஸ் எல்லாம் இந்த சாப்ஸ்டிக் வச்சு சாப்பிடுறாங்க அப்படின்னு தெரியல. சரி ரெடியா இருக்கீங்களா? சாப்பிடுறதுக்கு கோழி நடனம் ஆடிட்டு இருக்கிறாங்க. ரெடியா? தாண்டியா ஆட்டம் ஆடிட்டு இருக்கிறாங்க. சரி ரெடி ஸ்டார்ட். ஒண்ணுமே வராது. ரெண்டு பொடி, மூணு பொடி. வா, யார் நீ? ஏஜென்ட்டா? நோ. ஆமா, இதுதான் சொல்லிருக்கேன். ஒரு பொரியா எடுத்துக்கிறதுக்குள்ள விடிஞ்சிடும். என்னவா அப்புறம் நீங்க பாருங்க. ராகேஷ் என்ன பண்ணிட்டு இருக்க? ராகேஷ் உலக உருண்டேன்னு அமெரிக்காக்காரன் கண்டுபிடிக்கல, ஐயம் தான் கண்டுபிடிச்சது. அழுதுரு. இது பாருங்க, கதல ஒரு 4 பொரி வந்திருக்கு. பாரு 4 பொரி வந்திருக்குதாமா. பழைய டெக்னிக்கே ட்ரை பண்ணி பார்த்தேன். ஐயோ 2 பொரி தான் வந்துச்சு. நான் தான் ஐயோ சோக் அவுட் பண்ணிக்கிறேன். அவ்வளவுதான். நான் தான் நிறைய சாப்பிட்டேன். ஒரு பொரி கூட ராகேஷ் வாயில போகல. நான் 10 பொரி சாப்பிட்டேன். நான் 6 பொடி சாப்பிட்டேன். அதெல்லாம் நான் தான் வின்னர். ஓகே அவ்வளவுதான். டைம் ஆப். இனி அடுத்தது. ஓகே நெக்ஸ்ட் என்ன அப்படின்னா, ராகேஷ் என்னன்னு முதல்ல ஓபன் பண்ணி பார்த்துட்டா. ஓகேவா? ஸ்வீட் கார்னை வாங்கி வேக வச்சிருந்தா அம்மா இதையும் எடுத்துக்கலாமா அப்படின்ட்டாங்க. சரி இப்போ ஓகே, இந்த ஸ்வீட் கார்னை எப்படி இந்த சாப்ஸ்டிக்ல சாப்பிட்றது, அப்புறம் யார் ஃபர்ஸ்ட் இதை சாப்பிட்றாங்க அப்படின்னு சொல்லி நம்ம பார்த்துடலாம். ஓகேவா? ரெடி 1 2 3 கோ. ஐயோ குணா முடியல. ஐயோ குணா முடியல. குணா முடியல. ராகேஷ் கைவேஜ் பண்ணா. இல்ல ராகேஷ் டிஸ்குவாலிஃபைட். ஃபர்ஸ்ட் வின்னர் போனா, செகண்ட் வின்னர் நான் தான், தேர்ட் வின்னர் பிரக்யா, ஃபோர்த் வின்னர் ராகேஷ். ஏன் அப்படின்னா ராகேஷ் விரல வச்சு நகத்தை வச்சு இதை எப்படி குத்திட்டு இருந்தோம். அதனால அது குவாலிஃபை ஆகாது. நம்ம இதை வச்சு இப்படியாவது குத்தி இருந்தான்னா பரவாயில்ல. அச்சு என்ன பண்றான்னா அப்படின்னு
டாடார் மாடான்னு இப்படி குத்தி எடுத்து திங்கிறது போட்டு நான் இப்படி இந்த சைனாக்காரங்க வருவாங்களா இப்படி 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 குத்தி நம்ம பிள்ளைங்க சாப்பிடுற போட்டியில போனாங்கன்னா கண்டிப்பா வின் பண்ணி பிரைஸ் இந்த சாப்பிடுற போட்டி கொடுங்க நான் கண்டிப்பா ஜெயிச்சு தருவேன். இதுக்கே விடிஞ்சிரும். அவ்வளவுதான். இப்ப 2 வச்சு 3 திங்ஸ் நம்ம வந்து சாப்ஸ்டிக்ல வச்சிருந்தோம். பட் 3ல கார்ன் மட்டும்தான் உருப்படியா நம்மளால சாப்ஸ்டிக்ல வைக்க முடிஞ்சது. பேசாம இருங்க. இனி இருக்கிற வீட்டுல சண்டைப்படாதீங்க. சாப்பாடு இப்படி தூக்கி வீச போடுது. ஸோ கடவுளே இவங்களோட சரி அடுத்தது இனி மழை வர மாதிரி இருக்கு. சாப்பாட்டை தூக்கி வீசின பிள்ளையெல்லாம் எங்கிட்ட வந்து ஒட்ட வேண்டாம். எனக்கு வந்து சாப்பாடை தூக்கி வீசினா பிடிக்காது. ஓகேவா? இந்த சாப்ஸ்டிக்கு சேலஞ்சு உங்களுக்கு பிடிச்சிருக்கும் நம்புறேன். அதை விட இவங்க பண்ண அளப்பற அதுக்கு மேலே இருக்கும்னு நினைக்கிறேன். உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காம ஒரு லைக் பட்டனை ப்ரெஸ் பண்ணிருங்க. இனி அடுத்த சேலஞ்சில் பார்க்கலாம். அது வரைக்கும் டாடா பாய்.